हरे हरे, हरे राम राम हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे कृष्ण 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 हरे हरे, राम राम हरे कृष्ण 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 हरे हरे, राम राम हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण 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 हरे हरे राम हरे कृष्ण कृष्ण राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण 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 हरे राम हरे कृष्ण कृष्ण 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 हरे कृष्ण कृष्ण राम हरे कृष्ण कृष्ण हरे राम कृष्ण कृष्ण हरे राम कृष्ण कृष्ण राम कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण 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 राम हरे कृष्ण हरे राम कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण
Hare Rama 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 Hare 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 Krishna Krishna Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Hare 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 Krishna, dear devotees. யார் ராதா மாதவ் யார் பாடுறீங்க? யார் பாட வரும்? ஹரே கிருஷ்ணா. பாட தெரிஞ்ச யாருன்னா பாடலாம். ஜெய ராதா மாதவ கிளாஸ்க்கு முன்னாடி ஒரு கீர்த்தன் பண்ணிட்டு பாடனா. ஏன் கீர்த்தனை பண்ணிட்டு நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோன்னா, நம்ம எங்கெங்கேயோ நம்ம நினைவுகள் இருக்கும், நம்ம எங்கெங்கேயோ வேலை செஞ்சுருப்போம். அந்த நினைவில் கொஞ்சம் பாட்டு பாடும்போது கொஞ்சம் போயிட்டு நம்ம இதோட கனெக்ட் ஆகிறதுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு அது. அதுக்காக தான் ஒரு கீர்த்தனை பண்ணுறது. ஜெய ராதா மாதவ. மாதாஜி பிரபு பாடுறாங்களா மாதாஜி? இல்ல நான் பாட்டுங்களா மாதாஜி? நீங்க பாடுங்க பிரபு, நீங்க பாடுங்க, பரவாயில்ல, நீங்க பாடுங்க பாடுங்க. ஜய குஞ்ச பிஹாரி ஜய ராத மாதவ ஜய குஞ்ச பிஹாரி கோபி ஜன ஜய கோபி ஜன வல்லபா गिरिवरदारी यशोदानंदन भज जन रंजन यशोदानंदन भज जन रंजन यमुनदीर वनचारी यमुनदीर वनचारी जय राधा माधव जय कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी हरे कृष्णा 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 हरे हरे राम हरे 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 कृष्ण माता जी. हरे कृष्णा प्रभु. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது என்ன சதாச்சார் கிளாஸா மாதாஜி? எஸ் மாதாஜி, எஸ். ஓகே ஓகே. 8 to 9 நீங்க எடுக்கிறீங்களா சதாச்சார் கிளாஸ்? மாதாஜி. மாதாஜி பேசுறீங்க? மல்லிகா மாதாஜிங்களா பேசுறது? ஆமா ஆமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. ஆமாங்க மாதாஜி, நான் எடுக்கிறேன் மாதாஜி. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னும் யாராவது இணைவாங்களா? இவ்வளவுதானா மாதாஜி? நிறைய வருவாங்க மாதாஜி. இன்னைக்கு என்னன்னு கம்மியா இருக்கிறாங்க, திடீர்னு நிறைய வராங்க, திடீர்னு கம்மியா வராங்க மாதாஜி. டெம்பிள் இதுல நடக்குது இல்ல, நித்யானந்த திரையோதசி, அதுல கலந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் இது ஆன்லைன் கிளாஸ் இல்லைங்களா மாதாஜி? இது ஆன்லைன் கிளாஸ். ஆமா. ஒரு தடவை வர்றது ஏன் இது பண்ணணும்னு சொல்லிட்டு ரெகுலரா வர்றவங்க இருக்கிறாங்க. சரி வர்றவங்க வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க வந்தேன் மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி. ஏன்னா நிறைய பேர் இருந்தா நான் ஒரு விஷயம் சொல்லலாம்னு பார்த்தேன். கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. அப்பனா நான் அடுத்த வாரம் வரேன் மாதாஜி. ஓகேம்மா, சொல்லுங்கன்னா சொல்லுங்க மாதாஜி. பரவாயில்ல, சொல்லுங்க இருக்கிறவங்களுக்கு சொல்லிட்டு போயிடவா? தரணி சினிமா சொல்ல சொன்னாங்களா மாதாஜி? ஆமா ஆமா. எல்லா சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஒண்ணும் இல்ல, நம்ம பிரபுபாதா புக்ஸ பத்தி கொஞ்சம் இன்ட்ரோடக்ஷன் பண்ணணும் எல்லாருக்கும். இங்க இருக்கிறவங்க அப்ப இன்னும் 4 பேர், இன்னும் 10 பேர் தான் நல்லா இருக்கும். ஆமா மாதாஜி, நல்லா இருக்கும். அதுக்குதான் ஓகே மாதாஜி. நெக்ஸ்ட் வீக் நாம எல்லாம் போட்டுடலாம் மாதாஜி. எல்லாம் கம்பல்சரி கட்டாயம் வாங்க. ஒரு அனௌன்ஸ்மெண்ட்னு சொல்லலாம் மாதாஜி. போட்டுறேன் மாதாஜி. எஸ் மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. நம்ம கொஞ்சம் பிரபுபாதா புக்ஸை இன்ட்ரோடியூஸ் பண்ணணும். அது நிறைய பேர் இருந்தா அதெல்லாம் தெரிஞ்சுக்குவாங்க. நான் லீவ் வைக்கிறேன் மாதாஜி. சரி மாதாஜி. ஓகே மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. போஸ்ட் பண்ணிட்டாங்க.
Sure. இதுக்கு பிடிஎஃப் போப்பா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். இப்போ நம்ம பார்க்குற படம் குரு பிரணாமம் சொல்லிக்கிறேன். வந்திருக்க அனைத்து பக்தர்களுக்கும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த டெம்பிள் இஸ்கான் பெங்களூர் சார்பாக அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். ஓம் அஞ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனச்சலாகய சாக்ஷுன்மூலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் தாபிதம் ஏன புதிலே ஸ்வயம் ரூபம் கதாமகிம் ததாதிஸ்வதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரோ ஸ்ரீயுதபதகமனம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவம் ச ஸ்ரீ ரூபம் சாக்கரஜாதம் சகன ரகுநாதாநிதம் ச ஜீவம் சாத்வைதம் சாவதூதம் கிருஷ்ண பரிஜன சகிதம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சாகன லலிதா ஸ்ரீ விசாகான்விதாம் ச ஹே கிருஷ்ணா கருணா சிந்தோ தீனபந்தோ ஜெகத்பதே கோபேச கோபிகா காந்தா ராதா காந்தா நமத்துதே தப்த காஞ்சன கௌராங்கி ராதே பிருந்தாவனேஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரி பிரியே வாஞ்சா கல்பதர்ப்பய சத்ருபா சிந்து பையவச்ச பரிதானம் பாவனேபிய வைஷ்ணவேபிய நமோ நமக. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் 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 ஹரே ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். தெரியுதுங்களா ஸ்கிரீனு? ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ் தெரியுது ஸ்கிரீன் மாதாஜி. தெரியுதா? தெரியுது மாதாஜி. தேங்க்யூ பிரபு, தேங்க்யூ. கடந்த வாரம் எடுத்த பாடம் யாருக்காவது நினைப்பு இருக்கா? என்ன பார்த்தோன்னுட்டு நான் அப்படியே இது பண்றேன், நீங்க பாருங்க. கிருஷ்ணா இத பார்த்தே நீங்க சொல்லுங்க என்ன பார்த்தோன்னுட்டு. ஹரே கிருஷ்ணா. லக்ஷ்மி ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் போக மாட்டேங்குது, மேல கேட்கும். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ஹரே. ஹரே கிருஷ்ண. இப்ப பாருங்க, நம்ம நேற்று போன வாரம் பார்த்தது. இந்த கிளாஸ்ல நம்மலாம் வகுப்புல எல்லாம் ஒன்னா கூடியிருக்குன்னா அது காரணம் அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்க ஸ்தாபனர் சில பிரபுபாதர் கருணையாளர் நம்மளாம் சேர்ந்துருக்கிறோம். அதுக்கு வாய்ப்பு கொடுத்த என்என்டி பிரபுக்கு மிக நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கலாம். கிளாஸ்க்கு வாங்க. ஹரே கிருஷ்ணா. என்ன நவரவே மாட்டேங்குது. சொல்லுங்க. நாமெல்லாம் இப்போ பிரபா சொன்னாரு, அவர் வந்து இயற்கையிலேயே வைஷ்ணவ குடும்பத்துல பிறந்ததுனால வைஷ்ணவ கலாச்சாரத்துல வளர்ந்தான்னு பார்த்தோம். முக்கியமான நம்ம இதுல இருக்கிற சப்ஜெக்ட்ல வைஷ்ணவ பண்பாட்டின் வரையறை, பாட மேலாட்டம், வைஷ்ணவ பண்பாட்டின் அடிப்படை கொள்கை, நேரம் மற்றும் இடம், நியம ஆக்கிரகா, வைஷ்ணவ பண்பாட்டின் பயன்பாட்டுக்கு பொருத்தமான அணுகுமுறை. இதுல என்ன செய்யுது, முக்கியமானது என்னன்னா வைஷ்ணவ பண்பாட்டின் வரையறை. அது முக்கியமா, அது வந்து எல்லாருக்குமே நினைப்பு வச்சுக்கணும். நம்ம அதுக்கு என்ன சொன்னேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நான் அதை கொண்டாந்துறேன், பார்த்து சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. யாரு ஸ்கிரீன்ல தெரியறத பார்த்து சொல்லுங்க. முக்கியமான பாயிண்ட், வைஷ்ணவ கலாச்சாரத்தின் இன்றியமையாத கோட்பாடு என்ன? படிக்கலாம் யாருன்னா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், கேக்குதுங்களா பேசுறது? கேக்குது மாதாஜி. படிங்க பிரபு, நீங்க சொல்லுங்க, பார்த்து சொல்லுங்க. படிக்கிறீங்கல்ல, சொல்லுங்க. அப்படி சொல்லுங்க. வைஷ்ணவி கலாச்சாரத்தின் இன்றியமையாத கோட்பாடு என்ன போன வாரம் பார்த்தோம்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இதுல பார்த்துருக்க பாயிண்ட் நான் போட்டுருவேன். அந்த பாயிண்ட் மட்டும் சொல்லுங்க பார்க்கலாம். இதை பார்த்து சொல்லுங்க. நம்ம இதை பார்த்தோம். முக்கியமான பாயிண்ட் என்ன? கிருஷ்ணரை எப்போதும் மறக்காமல் நினைவில் கொள்ள வேண்டும். ஒரு பாயிண்ட். வெரி குட். அவரை மறக்க செயல்களை எப்போதும் செய்யக்கூடாது. வெரி குட். எப்பொழுதும் ஒருவர் கிருஷ்ணன் நினைவில் வைத்திருக்கும் வகையில் தான் செயல்பட வேண்டும். அதுக்கு நம்ம என்ன பார்த்தோம், எப்படி செயல்படலாம்? ஏன்னா இது திரும்ப திரும்ப நம்ம பேச நாம தினமும் சொல்லணும். ஒண்ணு நாம ஜபம், நாம் செய்யும் செயல்களை அவருக்கே அர்ப்பணிக்க வேண்டும். வெரி குட். இது ஒரே வார்த்தையில முடிஞ்சு போச்சு. நம்ம செய்யறது எல்லாமே அவருக்கு அர்ப்பணிக்கணும்னாவே அவருக்கு ஏத்த மாதிரி நம்ம சர்வீஸ் பண்ணணும், சேவை பண்ணணும். எப்படி சேவை பண்ணணும்? காலையிலேருந்து காலையில எழுந்ததுமே குளிச்சு முடிச்சு பகவானுக்கு ஒரு கிளாஸ் டம்ளர்ல தண்ணி வச்சு அது துளசியில வச்சா போதும்.
பகவான் அன்போட ஒரு இலை கொடுத்தா போதுங்கிறாரு. ஒரு பூவோ பழமோ கனியோ நீரோ எது கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லி பகவான் சொல்றாரு. எனக்கு இதுதான் வேணும்னு இல்லை. அந்த அளவுக்கு எளிமையா கேட்கிறாரு பகவான். இதுதான் பக்தி தொண்டின் ஆரம்பம். அவரை மறக்கக்கூடிய செயல்கள் நம்ம செய்யக்கூடாது. அவர் மறக்கக்கூடிய செயல்கள் என்னென்ன? இதுக்கு முன்னாடி இந்த நேரத்துல நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம்? இந்த இந்த மாதாஜி கிளாஸ் மறக்கக்கூடிய செயல்னா என்டர்டைன்மெண்ட், சினிமா போறது, மது அருந்துறது, சீரியல் பாக்குற சொன்னீங்க இல்லைங்களா, அன்னைக்கு பக்கத்துல இருக்க சீரியல் பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஆமா பிரபு, ஆமா பிரபு. கிரிக்கெட்டு, டிவி தான் மேக்சிமம். டிவி இப்ப கூட என்னங்கிறீங்க, எல்லாரும் போன் இல்லாத கைய, மோதிரம் இல்லாத கையை பார்க்கலாம், வளையல் இல்லாத கையை பார்க்கலாம். இந்த போன் இல்லாத கையை பார்க்க முடியாது. பஸ்ல ஏறுங்க, ட்ரெயின்ல ஏறுங்க, ரோட்ல பாருங்க அந்த போன். ஆனா எது ஒன்றும் நல்லதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஒரு கத்தி இருக்குது எக்ஸாம்பிள்னா, அதை ஆளையும் கொள்ளலாம், காய்கறின்னு இருக்கலாம். ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்கு டாக்டருங்க ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. நாம் எதுக்குமே எப்பயுமே நல்லதுக்கு தான் யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி நாம் நம்மளுடைய நேரத்தை நம்ம எதுக்கு பிறந்தோம், ஏன் வந்தோம், என்ன செய்யணும் அப்படின்னுட்டு பிரபுதர் உங்களை கேள்வி தான் கேட்க சொல்கிறாரு. இது வந்துட்டு பக்தின்னா எல்லாருமே பக்தி பண்ணுறாங்க இந்த உலகத்தில். இதுதான் பக்தின்னு தெரியாமல் பண்ணுறாங்க. அது எதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. நியம ஆக்கிரகா பார்த்தீங்களா, நியம ஆக்கிரகா. இப்படித்தான் வாழணும்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. எப்படி வேணாலும் வாழணும்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. நாம என்ன பண்ணணும்? இப்படித்தான் வாழணும், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். இப்போ ரோட்ல போயிட்டே இருக்கிறோம். ரோட்ல போயிட்டு இருக்கும்போது சிக்னல் வந்தா நிக்கணும், சிக்னல் தாண்டி போகக்கூடாது. நம்ம ஆல்ரெடி இந்த மாதிரி வாழ்ற வாழ்க்கையிலே, சாதாரணமா வாழ்ற வாழ்க்கையிலே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வைக்கிறாங்க மெட்டீரியல் லைஃப்ல. இது ஆன்மீகத்துல நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. முக்கியமா வேதத்துல கொடுத்துருக்கிறதுதான் பிரபாதர் குறிப்பிட்டு சொல்றாரு. சொந்தமா எதையும் சொல்லல. அததான் இஸ்கான்ல வச்சிருக்கிறாங்க. என்னென்ன சொல்லுங்க, 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். இந்த கிளாஸ் அட்டன் பண்றீங்க, இன்னிலிருந்து அட்டன் பண்றவங்க என்ன செய்யணும்னா, நீங்களா புதுசா வந்திருக்க டிவோட்டி தான், தயவு செய்து டெய்லி பகவானுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி வச்சிருங்க. நீங்க எந்த நேரத்தில் வச்சாலும் சரிய. காலையில வேலைக்கு போயிட்டா முடியல, பரவாயில்ல, முதல்ல ஆரம்ப நேரம் தானே, குளிச்சுட்டு வந்து ஒரு கிளாஸ் தண்ணியை மூண்டாவது ஒரு துளசியில போட்டு வச்சிருங்க. எவ்வளவு நேரம் ஆயிட போகுது? இதுதான் ஆரம்ப பிரசாதம் அவருக்கு வைக்கிறது. மெதுவா பகவான் நமக்கு ஒரு குழந்தை கையை தூக்கி அம்மான்னு கூப்பிட்டாதான். பஸ்லயே யாரோ ஒரு குழந்தைய வச்சுட்டு போறாங்க, நம்ம கை நீட்டி கை தூக்கும் போது கை தூக்கி என்ன தூக்கணும்னு சொல்லும் போது யாரா இருந்தாலும் தூக்கிடுவோம். சொல்லுங்க. அந்த மாதிரி நம்ம பகவானுக்கு பிராரம்ப நினை ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு துளசி வைங்க. இதுக்கு மேல நம்ம எப்படி மேல வந்து பகவானே நமக்கு வழிகாட்டுவார். ஓகேங்களா? அதான் நியம ஆக்கிரகத்தின் வழிகள் 2. அவரு தன்னை அறியும் விஞ்ஞானம். இது சயின்ஸ் ஆஃப் செல்ஃப் ரிலேஷன். விஞ்ஞான பூர்வமா தான் சொல்றாரு அவரு. இப்போ நியம விதிகள்னா என்ன? நியம ஆக்ரகான என்ன, அக்ரகான என்ன பார்த்து சொல்லுங்க டிவோட்டீஸ். ஆக்ரகான என்ன? ஹரே கிருஷ்ணா. ஆக்ரகா அதான் பிரபு, ஏற்றுக்கொள்ற ஆவல். அக்ரகான என்ன? ஏற்க தவறியது. நம்ம ஏற்க தவறியதுன்னா இது நம்மளேதான் உதாரணம். எத்தனை நாளும் உட்காந்து இதை ஏற்க தவறிட்டோம். நம்ம இந்த மாதிரி இந்த கிளாஸ் அட்டன் பண்ணாம, பகவானை பத்தி தெரிஞ்சுக்காம, தெரிஞ்சது வரைக்கும் போதும்னு நினைச்சிருப்போம். இதுதான் நம்ம ஏற்க தவறியதே. இப்ப உங்களுக்கு எல்லாமே இப்ப ஆக்ரகா, நம்ம எல்லாமே இப்ப ஆக்ரகா தான், ஏற்றுக்கொள்ளும் ஆவல் இருக்கிறோம். இத்தனை நாளும் அக்ரகாவில் இருந்தோம். ஆனா இதை விட்டு நம்ம போகக்கூடாது. நல்லது கேட்கறதுக்கு மக்கள் வர்றதுக்கு கஷ்டம், கெட்டது டக்குன்னு ஏத்துக்குவாங்க, நல்லதை ஏத்துக்க மாட்டாங்க. அது ஒரு ஜுரம் வந்தவங்களுக்கு பேராசிட்டமால் கொடுங்க, அது கசப்பாக தான் இருக்கும் அந்த ஜுரம் போகிறதுக்கு. அந்த மாதிரி இது நல்லது இல்லைங்களா? அதுவும் இது தன் உணர்வு. இது அடுத்த லெசனுக்கு போகலாங்களா? ஹரே கிருஷ்ணா. புரிஞ்சுதுங்களா? இதுல ஏதாவது புரியலைங்களா? ஹரே கிருஷ்ணா. டிவோட்டிஸ் நெக்ஸ்ட் லெசன் போலாமா? போலாம் மாதாஜி. போலாம் மாதாஜி, நெக்ஸ்ட் லெசன் போலாம். ஓகேம்மா, நெக்ஸ்ட் கிளாஸ். இதை நீங்க படிக்கலீங்களா? போற வேணாம். இப்போ இது படிங்க. இப்ப இது மாதிரி படிங்க. வைஷ்ணவ பண்பாட்டின் பயன்பாட்டுக்கு பொருத்தமான அணுகுமுறை என்ன? படிங்க மாதாஜி பிரபீஸ், யாராவது படிங்க. மொழிபெயர்ப்பு மட்டும் படிக்கலாமா மாதாஜி? சரி படிங்க, நான் ஸ்லோகம் படிச்சிருக்கேன். ததாபி பக்த சுபாவ மரியாதை ரக்ஷண மரியாதா பாலன ஹய சாதுர பூஷண. படிங்க மாதாஜி. வைஷ்ணவ நெறிமுறைகளை கடைபிடிப்பதும் பாதுகாப்பதும் ஒரு பக்தரின்
பண்பு. வைஷ்ணவ ஆச்சாரத்தை பேணுவது ஒரு பக்தனுக்கு ஆபரணம். மரியாதா லங்கனே லோககரே உபகாச இகலோக பரலோக துய்ஹயானாச. ஒருவர் ஆசார விதிகளை மீறினால் மக்கள் அவரை கேலி செய்வார்கள். இதனால் அவர் இம்மையிலும் மறுமையிலும் தோல்வியடைவார். மரியாதா ராக்கிலே துஷ்ட கைலே மோரமனா. ஆச்சாரத்தை கடைபிடிப்பதன் மூலம் நீங்கள் என் மனதை திருப்திப்படுத்தினீர்கள். மூணாவது சொல்ற வசனம் வந்துட்டு சைத்தன்ய மகாபிரபு சனதன கோஸ்வாமிகிட்ட சொல்றாரு. இது எங்க குறிப்பிடப்பட்டிருக்குன்னா சைத்தன்ய சரிதாமிரதம் அந்தியில குறிப்பிடப்பட்டிருக்குது. இப்போ நான் இப்போ ஆச்சாரத்தை கடைப்பிடிக்கிறேன்னா இப்போ நான் உங்களுக்கு சொன்னேன் தண்ணி டெய்லி வைங்க அப்படின்னுட்டு. இப்போ ஒரு 10 கிளாஸ் தாண்டி உங்களை நான் கேட்குறேன், தண்ணி நான் அப்போ வந்து நான் வைக்கிறேன் மாதாஜி, நீங்கள் சொல்லும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா பகவானுக்கு நம்ம தண்ணி வைக்கணும், இது நம்மளுடைய ஆச்சாரம். வைஷ்ணவ கலாச்சாரத்தில் இது ஒரு முக்கியமான பண்பு, இதை வைக்கணும். அப்போ என்ன செய்யும், என் மனசு சந்தோஷமா இருக்கும். நீங்கள் என்ன அந்த மாதிரி ஒன்றுன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரணும் சொல்கிறாரு. அதே மாதிரி இது வந்து நமக்கு வந்து முதல் மொழிபெயர்ப்பில் சொல்கிறது, இது வந்து பக்தரோட பண்பு, இது நமக்கு வந்து ஒரு ஆபரணம். இந்த வைஷ்ணவ ஆச்சாரத்தை என்ன திலக்கு வைக்கணும்ன்றது. இந்த திலக்கு வச்சதும் பாருங்க, மூக்குக்கு மூக்குத்தி போட்டா அழகுன்றோம், காதுக்கு தோடு போட்டா அழகுன்றோம், நெத்திக்கு திலகம் வச்சா அதுதான் ஆபரணம், அழகு. யோசிப்ப யம தர்மராஜனுடைய தூதர்கள் வந்து பக்கத்துல வரவே மாட்டாங்க. அதே மாதிரி நான் பேருக்கு கடைபிடிக்கிறேன் அப்படின்னு ஆச்சார விதிகளை மீறினா வந்துட்டு என்ன செய்வாங்க, மக்கள் வந்து ரொம்ப கேலி செய்வாங்க. அந்த மக்கள் பேச்சு கூட நம்ம இது பண்ணாத கூட இந்த பிறப்பிலையும் சரி மறுபிறப்பிலையும் சரி நம்ம தோல்விதான் நமக்கு கிடைக்கும். அதனால நம்ம செய்யறத கரெக்டா செய்யணும். மனசாட்சி கேட்கும், நெஞ்சுக்கு நீதியா கரெக்டா பகவானுக்கு பயந்து செய்யணும். நாமெல்லாம் பாருங்க, குழந்தைங்களை எப்படி சரி பழக்குவோம் அந்த காலத்துல, ஏதாவது சொல்லு ஏதாவது சாமி வந்து கண்ணை குத்திரும். சாமி எந்த சாமி கண்ணை குத்திரும்? குழந்தைங்களுக்கு பயப்படுத்துறது, நல்ல வழிக்கு வர்றதுக்கு, நல்லது செய்யறதுக்கு குழந்தைங்களுக்கு சிறு வயசுலயே நம்ம பழக்கிறது. இந்த மாதிரி சாமி கண்ணு குத்திரும், இப்படி பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாது நம்ம சொல்லுவோம். இப்ப படிங்க, ஹரே கிருஷ்ணா. அவர்களது நடத்தையை பார்த்தாவது சமுதாயம் பயனடையும். கீழே படிங்க. எனவே தற்போதைய தருணத்தில் சில சிறந்த மனிதர்கள் இருப்பது மிகவும் அவசியமானதாகும். ஆச்சாதி எனவே சில சிறந்த மனிதர்கள் கிருஷ்ண உணர்வுள்ள மனிதர்கள். அவர்களின் குணாதிசயங்கள், நடத்தைகள், வாழ்க்கையின் லட்சிய நோக்கம் ஆகியவற்றை உருவாக்க நாங்கள் முயற்சி செய்கிறோம். எனவே கிருஷ்ண உணர்வை தீவிரமாக எடுத்துக்கொண்டவர்கள் அவர்கள் சிறந்த மனிதர்களாக இருக்க வேண்டும். அவர்களின் நடத்தையை பார்த்தாவது சமுதாயம் பயனடையும். சைத்தன்ய மகாபிரபு நமக்கு ஆபணி ஆச்சரி பிரபு ஜீவேரி சிஷ்யாஷே என்று கற்பித்தார். நீங்கள் ஒரு சிறந்த மனிதராக நடந்து கொள்ளாவிட்டால் உங்களால் பிரசங்கம் செய்ய முடியாது, உங்கள் பிரசங்கம் வெற்றி அடையாது. அது பாருங்க கரெக்டா. இப்ப இது கலியுகம். இந்த கலியுகத்துல வந்து ஒரு திறந்த மனிதன் சொல்றது வந்து பக்தியில சிறந்தவர்கள், தத்துவ குணத்துல. நான் பக்தி பண்ணேன், நானும் பக்தி பண்றேன். இந்த பக்கம் வந்துட்டு பக்தி பண்ணுறதுக்கு சில பண்புகள் இருக்குது. நீங்க பாருங்க, இப்போ ஒரு கோயிலுக்கு போறதுக்கு சபரிமலைக்கு போறாங்க. இப்ப எங்க வீட்டுல, நான் அடுத்தவங்க சொல்ல விரும்பல, எங்க வீட்டுல எங்க அண்ணா சபரிமலைக்கு மாலை போட்டாரு. மாலை போட்டு என்ன பண்றாரு, ஒரு மண்டலமா, இப்பெல்லாம் ஒரு மண்டலம் ஒரு நாள்லயே போட்டு ஒரே நாள்ல போயிட்டு வந்துடுறாங்க. எப்ப மாலையை கழட்டுவோம், எப்ப போய் தினாலும் சாப்பிடாத இருந்தப்ப சாப்பிடாதெல்லாம் சாப்பிடலான்னு ஓடி போயிடுவாங்க. இங்கே எப்படி 360 நாளுமே அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும் நாம. அப்ப எப்படி இருக்கு சொல்லுங்க, ஒரு தடவை சாமியை பார்க்க போறதுக்கே 1 மாசம் பண்றாங்கன்னா நம்ம எப்பயுமே சாமியை பார்க்கணும், எப்பயுமே பகவானுடைய கருணை நமக்கு வேணும், அவரோட இது வேணும். இதுல என்ன சொல்றாங்கன்னா ஆச்சரதி சிஸ்டேஸ் அப்படின்னா, சிஸ்டர்ஸ்னா பெரிய மனிதர்கள் வந்து எந்த ஒரு பழக்கத்தை கடைபிடிக்கிறார்களோ அதையே அவரை ஃபாலோ பண்றவங்களும் பின்பற்றுவாங்க. இப்போ ஒரு சினிமா நடிகர் இருக்கிறாரு, அவர் பிடிச்சாரு, அந்த படத்துல அந்த ட்ரெஸ்ஸை போட்டாருப்பா, இந்த ட்ரெஸ்ஸை போடணும். ஒரு படம் வந்துச்சு அப்போ, ஏதோ ஒரு படம் மறந்துட்டேன். அந்த படத்துல ஒரு சேலை கட்டியிருப்பாங்க நடிகை, அந்த அதுல இருக்கும் என்னது, அதை பார்த்து எல்லாருமே அந்த மாதிரி தான் சேலை வாங்கி கட்டினாங்க. ஒரு வளையல் போட்டாங்க. அப்ப தில்லுமுள்ளுன்னு ஒரு படம் வந்தப்ப
அந்த வளையல் 3 கலரா வரும். கேட்டா தில்லுமுள்ளு படம், இது தில்லுமுள்ளு வளையல் அப்படிம்பாங்க. அது போல கிரிக்கெட் வீரர் இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ண அப்படியா, நான் இந்த மாதிரி தான் ஹேர் ஸ்டைல் பண்ணுவேன். ஒரு அரசியல்வாதி பண்றாரா, என்னுடைய தலைவர் இப்படி இருக்கிறா, நான் இப்படி இருக்கிறேன். ஒரு அரசியல்வாதி இவங்கெல்லாம் சிறந்த மனிதர்கள் தான். பட் அவங்கள ஃபாலோ பண்றவங்க என்ன செய்யறாங்க, அவங்க எப்படி இருக்கிறாங்களோ அதுதான் பண்ணுவாங்க. அவங்களுடைய நடத்தை எல்லாமே. நாம என்ன பண்ணணும், வைஷ்ணவருடைய குணாதிசயங்கள், வைஷ்ணவருடைய நடத்தைகள், அவர்களுடைய செயல்கள் அப்படியே தான் நம்ம கடைபிடிக்கிறத பார்த்தா அடுத்தவங்க அதை கடைபிடிப்பாங்க. நம்ம ஒருத்தர் பாருங்க, நம்ம வீட்டில் இருக்கும் ஒரு சிலர், நம்மளே எடுத்துக்கலாம், நம்ம ஒரு சிலர் வீட்டில் நம்ம அட்வைஸ் பண்ணால் கேட்க மாட்டோம். அது ஏதோ ஒரு இது. ஆனால் நமக்கு பிடிச்சவங்க, நம்ம பழகிற ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ரிலேஷன், யாராவது நம்மளுடைய வெல்விஷர் சொல்லும்போது அதே வார்த்தைக்கு எடுத்துக்குவோம். ஏன் சொல்லுங்க, அவங்க நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க, அவங்க நம்ம ஒரு சிறந்த மனிதராக கருதுறோம். அதனால அதுதான் சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு என்னன்னு, நாம சிறந்தவங்களா இல்லைன்னா நம்ம பிரசங்கமே செய்ய முடியாது. அப்படி செஞ்சாலுமே வெற்றி அடையாது. இப்போ நீங்களாம் இந்த கிளாஸ் வந்து இவ்வளோ நாள் அட்டன் பண்ணுறீங்க, உங்களுடைய பிரசங்கம் வெற்றி. நீங்கள் பாருங்கள், கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் 10 பேர்ட்ட சொல்லுங்க, ஒரு 2 பேராச்சும் வந்து கிளாஸில் உட்காருவாங்க. இதே உங்களுடைய வெற்றி. நான் சொல்கிறேன், உங்களுடைய முதல் பிரசங்கம் என்ன தெரியுங்களா, நீங்கள் இப்போ சந்தோஷமா இருக்கிறீங்க, பகவத்கீதை அட்டன் பண்ணுறீங்க, இப்போ இந்த கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கிறீங்க, யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு நீங்கள் அனைவருக்கும் எடுத்து சொல்லுங்க. தயவு செய்து பிரச்சாரம், இப்பொழுதே உங்களுடைய பிரச்சாரத்தை இப்போ இருந்தே நீங்கள் பிரச்சாரம் பண்ணுங்க. இந்த மகாபிரபு என்ன சொல்றாரு, நம்ம சிறந்த மனிதராக இருந்தால் தான் நம்ம பிரசங்கம் பண்ண முடியும், இல்லாட்டி பிரசங்கமும் வெற்றி அடையாதுன்னு சொல்லிட்டு மகாபிரபுவே சொல்றாரு பகவானே. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்றாருன்னா, இது ஒரு டிவி ரிப்போர்ட்டர் போயிட்டு பிரபுபாதர்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க, இன்டர்வியூ. அப்ப சொல்றாரு பிரபுபாதர், கிருஷ்ண உணர்வை யார் உண்மையா பின்பற்றாங்கன்னு சொல்லிட்டு அவருடைய நடத்தையை வச்சு நம்ம அடையாளம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு, அவர் ஒரு நற்பண்புகள் கொண்ட மனிதராக இருப்பார், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு பதில் அளிக்கிறாரு பிரபுபாதர். நற்பண்புகள் கொண்ட மனிதர்னா என்ன சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். படிக்கட்டுமா மாதாஜி? சொல்லுங்க மாதாஜி. படிக்கட்டுமா? இல்ல, இந்த 4 பண்புகள், ஒரு நற்பண்புகள் சொல்றோம் இல்லையா, அது ஒரு 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இஸ்கான் இருக்குது. இஸ்கான்ல நம்மளுடைய அமைப்பு சொல்லுங்க பார்க்கலாம். தினமும் நாம ஜெபிக்கணும், கிருஷ்ண உணர்வுல இருக்கணும், நல்லொழுக்கம் உள்ள நல்ல இன்பத்தையும் துன்பத்தையும் சமநிலையா நம்ம பாவிக்கணும். ஓகே, உங்களுது வேற யார் சொல்றீங்க? சர்வா பிரபு இருக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. சர்வா பிரபு. ஹரே கிருஷ்ணா. விஷ்ணு பிரபு. 4 ரூல்ஸ். 4 ரூல்ஸ்னா மாமிசம் உண்ணக்கூடாது, அந்த எஸ் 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 அதான் பிரபு சொல்லுங்க. ஓகே, தகாத உறவு கொள்ள, மாமிசம் உண்ணக்கூடாது, சூதாட்டம் விளையாடக்கூடாது, போதைப் பொருள் உட்கொள்ளக்கூடாது, இல்லிசிட் செக்ஸ், தவறான. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மது, மாது, மாமிசம், சூது மாதாஜி. ஹரே இன்னொன்னு. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க பிரபு. மது, மாது, மாமிசம், சூது மாதாஜி. மது அருந்தக்கூடாது. வெரி குட் பிரபு, சொல்லுங்க. நல்லா தவறான உறவு முறை. மது அருந்தக்கூடாது, இன்டாக்சிகேஷன். மாதுன்னா தவறான உறவு முறை கூடாது. இதனால நமக்கு என்ன போகுது, இந்த மாதிரி நடந்தா நம்மளுடைய எது கெட்டு போகுது சொல்லுங்க. தவம், வாய்மை, தூய்மை, நேர்மை, இதெல்லாம் கிடைக்கும். கரெக்ட். இப்ப இந்த 4ஐயும் நம்ம பின்பற்றதுனால இதை சொல்லணும். இது 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பின்பற்றதுனால தவம், நேர்மை, தூய்மை, வாய்மை. பாருங்க, வாய்மை சூதாடுற இடத்துல வாய்மை இருக்காது. தூய்மை எங்க இருக்காது, தவறான ஒரு உடல் உறவு, தவறான ஒரு உறவுனா தூய்மை இருக்காது. நேர்மை எங்க இருக்காது, பிடிச்ச ஒண்ணு அந்த மாதிரி பாத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். இந்த 4ம் இருக்கணும் நமக்கு. இது 4மே தர்மத்தின் தூண்கள். தவம், தூய்மை, வாய்மை, நேர்மை, இது 4ம் தர்மத்தின் தூண்கள். பகவான் சொல்றாரு, இந்த தூண்கள் 4 நமக்கு இருக்கணும்னா என்ன செய்யணும், இந்த 4ஐயுமே நம்ம இந்த 4 ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. இதை சொல்லுங்க, இதை படிங்க. இசை தத்துவம்.
ஹரே கிருஷ்ணா படிங்க. படிக்கிற மாதாஜி. படிங்க மாதாஜி. இசை, தத்துவம், ஆன்மீக கலாச்சாரம் மற்றும் தனிப்பட்ட நடத்தை மூலம் ஆன்மீக கலாச்சாரம் மற்றும் தனிப்பட்ட நடத்தை மூலம் இந்த கிருஷ்ண உணர்வு இயக்கம் பக்தர்களின் சிறந்த தன்மையில் உச்சக்கட்டத்தை அடைகிறது. இந்த பரலோக பங்களிப்புகள் அனைத்தும் ஒன்றாக இணைந்து மேற்கத்திய மக்களின் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். இத 1968ல பிரபுபாத எழுதிக்க லெட்டர். ஆனா இது கொண்டு வந்துச்சா இல்லையா? இப்ப சொல்லுங்க, யார் இது கரெக்டா சொல்றீங்க? மேற்கத்திய மக்களின் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்குதா இல்லையா? கொண்டு வந்தது மாதாஜி. கொண்டு வந்து இருக்குது. நீங்க மாயாப்பூருக்கு வந்து பாருங்க. அங்க மேக்சிமம் 10 பேர்ல 8 பேரு இங்கிலீஷ்கார மேற்கத்திய மக்கள் தான். சேலை கட்டுறாங்க, அழகா சேலை கட்டிக்கிட்டு அந்த சேலையை எடுத்து மேல போட்டுட்டு அப்படியே ஒரு சோல்டர் மேலேயோ இல்லை தலைமையிலேயோ போட்டுட்டு அவ்வளோ இதா வராங்க. இது அந்த காலத்துல பாருங்க, நம்ம தாத்தாவோ நம்ம பாட்டியோட பாட்டி வச்சுக்கலாம், அவங்களாம் முந்தானியெல்லாம் மேலே போட்டுதான் இருப்பாங்க. நம்ம பெண்கள் நம்ம உடலை வெளியே காட்டக்கூடாது. இப்போ ஃபேஷன் ஆயிடுச்சு. அதுதான், அதுக்காக தான் இப்போ இதெல்லாம் பாருங்க. இந்த கிருஷ்ண உணர்வுக்கு வந்த பின்னாடி இந்த கிருஷ்ண உணர்வுக்கு வந்தவங்களோட குழந்தைங்களுக்கு பாருங்க ட்ரெஸ் எப்படி போடுறாங்கன்னு. நாம இதுக்கு வரது ரொம்ப நல்லதுங்க. நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம குழந்தைங்களோட பீச்சில் நினைச்சு பாருங்க. அவங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு நினைச்சா கண்டிப்பா இங்க இருக்கிற நீங்க ஒருத்தருமே நமக்காக இல்லாட்டா நம்ம குழந்தைங்களுக்காக நீங்க இந்த கிருஷ்ண உணர்வை ஏத்துக்கணும். இப்ப நான் உதாரணமா பெங்களூர்ல இருக்கிறேங்க. பெங்களூர்ல 10-15 கடை தாண்டிங்கன்னா ஒரு ஒயிட் ஷாப் இருக்குது. இங்க ஆண் குழந்தைகள் கெட்டு போறதுக்கு பெண் குழந்தைகளே எல்லாம் இது பண்றாங்க. ஆண் குழந்தைகளுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இதை எப்படி மாத்தலாம் நம்ம சொல்லுங்க நீங்க? கிருஷ்ண உணர்வு கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு. நாம கோயிலுக்கு போனோம், குழந்தைகளை கூட்டிட்டு போனோம். அங்க போனா இந்த இது அந்த இதுக்கு நேரம் இருக்காது. படிக்கிறியா, படிக்கிற நேரத்துல படி, விளையாடுற நேரத்துல விளையாடு, மிச்ச நேரம் வாப்பா கோயிலுக்கு போலாம். குழந்தைங்க வரதுக்கு கஷ்டப்படுவாங்க பாருங்க, வரமாட்டாங்க. நம்ம குழந்தைங்களோட எதிர்காலத்தை பார்த்து வாங்க. அந்த குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைக்கும். ஒரு பக்தரா நாம இருந்தா நம்ம குழந்தைங்களும் பக்தரா இருக்கும். அது ஒரு பெண் வந்தா குடும்பமே வந்த மாதிரி. ஹரே கிருஷ்ணா. இப்ப மேற்கத்திய மக்கள்லாம் பாருங்க, அவங்க நான் சொன்ன போன வாரம் என்னன்னு பக்தி உள்ள அந்த எண்ணமே வர்றது இல்லை மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பாருங்க பிரபு எவ்வளவு அருமையா சொல்றாரு. அவருடைய எல்லாருமே அனுபவத்தை சொல்றாங்க. பக்தி உள்ள வந்தா தானா போயிடும். அது பக்தி வர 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 நமக்கு அதன் மேல ஒரு டேஸ்டே இருக்காது அந்த கேட்ட பழக்கத்துல. ஹரே கிருஷ்ணா. அதே மாதிரி இப்ப உங்களுக்கு என்ன வேணும்? ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு கிளாஸோட ஏன்னா கம்மியா தான் இருக்கிறீங்க. கருத்து உங்களுக்கு நான் சொல்றேன் கிளாஸோட. நாங்க டொனேஷன் கலெக்ஷன் பண்ண போயாச்சு. அதாவது இன்னொரு டிவோட்டி நாங்களாம் எங்க லெவலுக்கு எங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட தான் வாங்கினோம். அவர் கொஞ்சம் பெரிய மூத்த பக்தர். டொனேஷன் கலெக்ஷன் பண்ண போறாரு. ஒரு சினிமா பட கம்பெனி வச்சிருக்கிறவர்கிட்ட போய் கேட்கிறார் டொனேஷனு. கேட்டு கொடுக்கும்போது அப்போ அவங்களுக்குள்ள நடுவில் பேச்சு வருது. அப்போ நீங்கள் என்னதான் அவருக்கு ஒரு இது நீங்கள் என்னதான் பண்ணுறீங்கன்னு கேட்குறாரு. அப்போ இவர் சொல்கிறாரு, இப்போ நானே வச்சுக்கலாம், நான் போய் கேட்குறேன். இப்போ உதாரணத்துக்கு நான் போகிறேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்க நான் கேட்குறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். அப்போ அவர் சொல்லுவார் என்னன்ட்டு. நான் என்ன கேட்பேன் வந்துருச்சு. நீங்க சந்தோஷமா இருந்தா என்ன பண்ணுவீங்க அப்படின்னாச்சு. சந்தோஷமா இருந்தா நான் பாட்டு பாடுவேன். இன்னும் சந்தோஷமா இருந்தா என்ன பண்ணுவீங்க? குதிப்பேன். எல்லாருமே பாருங்க, ஒரு கிரிக்கெட் மைதானத்துல அவங்களுடைய ஆள் ஜெயிச்சுட்டாங்கன்னா கிரிக்கெட் அவங்க டீம் குதிப்பாங்க. அரசு எலெக்ஷன் அப்ப தேர்தலில் அவங்க தலைவர் ஜெயிச்சுட்டா குதிப்பாங்க. சினிமா பாட்டு போட்டு ஆடுவாங்க. சந்தோஷம் தான் எல்லாம் என்ன பண்றாங்க? ஆடுறாங்க, பாடுறாங்க. இப்ப நம்ம என்ன பண்றோம் இஸ்கான்ல சொல்லுங்களேன் நீங்க. ஹரே கிருஷ்ணா. நம்ம பாடுறோமா, நம்ம ஆடுறோமா? பண்ற கீர்த்தனை பாடிட்டு கை தட்டி ஆடுற மாதாஜி. ஆடுறோம். என்ன வேணும் வாங்க இஸ்கான் வாங்க. நீங்க ஆடுங்க, பாடுங்க, பிரசாதம் சாப்பிடுங்க. பிரசாதம் ஒருத்தருடைய குணத்தை உணர்வுகளை மாற்றுது. முக்கியமான பங்கு தான் பிரசாதங்க. அது அடுத்த பாடத்துல பார்க்கலாம். இப்படிதான் கையை நம்ம இதெல்லாம் டான்ஸுங்கும் போது நம்ம வேற எந்த மாதிரி டான்ஸ் இல்லை. கை ரெண்டையும் மேலே தூக்கி பிரபா சொல்றாரு வெளிநாட்டுக்காரங்களுக்கெல்லாம். அவங்க ஒரு மாதிரி ஆட ஆரம்பிச்சாங்க. அப்ப பிரபா சொல்றாரு இப்படி ஆடக்கூடாது,
அடுத்து கையிரண்டையும் மேல குழந்தை எப்படி அம்மான்னு கூப்பிட்டா குழந்தைய எந்த தாயுமோ இல்லை அடுத்தவங்களும் தூக்காத இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி எப்படி பாஞ்சாலி கைரெண்டையும் தூக்கி கோவிந்தா யாதவா மாதவான்னு கூப்பிட்டா அப்படியோ அந்த மாதிரி கைரெண்டையும் தூக்கி அழகா பாடி அந்த மிருதங்கம் கத்தாள் அந்த இசையெல்லாம் கேட்டீங்கன்னா நீங்க தானா நம்ம ஆடாதவங்களும் ஆடுவோம். ஹரே கிருஷ்ணா. இப்போ எங்கெங்க இது பார்க்கலாம். அடுத்த லெசன் இது வைஷ்ணவ ஆச்சாரம். வணங்குறது கோயில்ல ஆச்சாரம், சரணாமிரதம், ஆர்த்தி மற்றும் நடனம், பரிப்பிரஷ்னா. பரிப்பிரஷ்னா பணிந்து விசாரிக்கிறது, அப்புறம் விருந்தினர்களை வரவேற்கிறது. பாருங்க எல்லாமே சொல்லி தராங்க. நம்ம தமிழ்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. விருந்தோம்பல்ங்கிறது தமிழுடைய கலாச்சாரத்துல ஊர்ன ஒன்று. ஆனா இப்ப எங்க இருக்கு சொல்லுங்க. இப்ப நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காங்க பெங்களூர்ல, வரேன்னு சொன்னதுமே பயப்படுறாங்க. என்னன்னு, நான் ஊருக்கு போயிட்டு இருக்கிறேன், இதை வேற ஒரு வேலை அப்படின்னு எங்க வர இருக்கிறாங்க சொல்லுங்க. வாழ்க்கையே குறுகிருச்சு. கூட்டு குடும்பமா இருந்தது, இப்ப தனித்தனி குடும்பம் வச்சு தனித்தனி குடும்பம் இன்னும் தனித்தனி ஆயிட்டாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்குது. இப்ப நம்ம சொல்லி இத விளங்க வைக்கிறது அளவுக்கு இருக்கு. கோயில்ல எப்படி நம்ம நடந்துக்கலாம், சரணாமிரத்தோட அருமைலாம் இப்ப பார்க்கலாங்க. ஓகேங்களா? பகவானுக்கு எப்படி வணக்கம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சுட்டே போலாங்களா டிவோட்டீஸ்? ஓகே மாதாஜி. படிங்க. படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க மாதாஜி. படிக்காதவங்க என்ன படிக்கட்டோம்மா, அப்ப யாரும் படிக்கலன்னு நீங்க படிங்க. சரி, படிக்கட்டும் மாதாஜி. அப்ப யாரும் படிக்கல நீங்க திரும்ப படிங்க. சரி. யாரா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல, கூப்பிட்டுருவேன் இல்லாட்டி. படிங்க பிரபு. மாதாஜி டிராவல் இருக்க மாதாஜி, நானே படிக்கிறேன் மாதாஜி. எதுல இருந்து படிக்கிறேன் மாதாஜி? இந்த விஷ்ணுவுக்குன்றதுல படிக்கட்டுங்களா? படிங்க படிங்க படிங்க, எதுல இருந்து படிக்கல படிங்க, நான் சொல்லிடுறேன். ஓகே. விஷ்ணுவுக்கு வணக்கம் செலுத்தும் நேரத்தில் ஒரு முட்டாள் விஷ்ணாய நமக, இது இலக்கணத்தின் தவறான பயன்பாடு மற்றும் ஒரு கற்றறிந்த நபர் விஷ்ணவே நமக, இதுதான் சரியானது என்று உச்சரிக்கிறார். ஆனால் இருவரும் தங்கள் வணக்கங்களை சமர்ப்பிப்பதன் மூலம் சமான பக்தியை அடைகிறார்கள். ஏனென்றால் பகவான் ஸ்ரீ ஜனார்த்தனன் ஜீவராசியின் உணர்வை பார்க்கிறார். அவர் பக்தியின் அளவை காண்கிறார், அதற்கேற்ப பலனை தருகிறார். அவர் ஒருவரின் முட்டாள்தனத்தையும் புத்திசாலித்தனத்தையும் பார்க்கவில்லை. தேங்க்யூ பிரபு. பகவான் வந்து அந்த உணர்வை தான் பாக்குறாரு. நீங்க விஷ்ணாயான்னு சொன்னாலும் சரியே, விஷ்ணாய நமகன்னு ஒருத்தர் சொல்றாரு, முட்டாள் விஷ்ணாயன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அது வந்து வார்த்தை, விஷ்ணுவே அப்படின்னு சொன்னோம். விஷ்ணுவேங்கிறதுக்கு விஷ்ணாயான்ற அப்படி அந்த எழுத்து மாறிடுது. இருந்தாலும் பகவான் என்ன செய்யறாரு, சொன்ன வார்த்தையை பார்க்கல, அந்த சொன்ன தவற பார்க்கல, அந்த சொன்ன வார்த்தையின் தவற பார்க்கல. அவன் எந்த பக்தியில எந்த அளவுக்கு அந்த உணர்வை சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு தான் பகவான் கேட்கிறாரு. பாக்குறாரு. அவரு அதுக்கேற்ற பலனை கொடுக்குறாரு. எப்படின்னா பகவான் பகவத்கீதை சொல்றாரு, ஏதா மாம் பிரபத்தே தாம் ததைவ பஜாமியகம். ஒவ்வொருத்தருக்கும் ஏற்ற போல பலன் கொடுக்குறாரு. இப்ப மெட்டீரியலாவே எடுத்துக்கலாம். ஒரு 8 ஹவர் வேலை செஞ்சா இவ்வளவு சம்பளம், இன்னும் ஒரு 2 ஹவர் வேலை செஞ்சா ஓட்டி செஞ்சா என்ன செய்யறீங்க, ஓட்டி செஞ்சா எக்ஸ்ட்ரா பேமெண்ட் கிடைக்குது. பக்தி செய்யறதுக்கு நேரம் காலமே கிடையாது. நீங்க பக்தி இதோட நான் முடிச்சுக்கிறேன்னு சொல்லவே வேண்டாம். பகவானுக்கு பிரசாதம் வைக்கிறதுக்கு தான் டைம் இருக்கும். பக்தி செய்யறதுன்னா படிக்கிறது, பகவானை பத்தி எழுதுறது, பகவானை பத்தி கேட்கறது, இதுவும் டைம் இல்லையே. தூக்கம் இல்லையா, நைட்ல கேளுங்க பகவானை பத்தி. யூடியூப்ல எத்தனையோ இது வருது பகவானை பத்தி. இஸ்கான் லெக்சர், மகாராஜ் லெக்சர்லாம் நிறைய வருது, கேளுங்க. இதுவும் சிரவணம் கீர்த்தனம் விஷ்ணு மரணம் போது கேட்கறது தானே. சாப்பிடும்போது பிரசாதமா சாப்பிடும்போது நம்ம உணர மாட்டோம். அதனால தயவுசெய்து பிரசாதமா சாப்பிட்றதுக்கு இது பண்ணுங்க. இப்ப படிக்காதது இந்த அடுத்து படிங்க. ஒரு அரசன் அவன் அரண்மனையில் வணங்குகிறான். அரசன் அரண்மனையில் எப்படி வழிபடுகிறானோ அப்படியே கிருஷ்ணரை வழிபட வேண்டும். எனவே விருந்தாவனத்தில் பல நூற்றுக்கணக்கான கோவில்கள் உள்ளன. அதே சமயம் தெய்வம் அரசனை போல வணங்கப்படுகிறது. பாரதிய புராணத்தில் இறைவனின் சில நொடிகள் தங்கினால் அவர் நிச்சயமாக இறையாட்சியை அடைய முடியும் என்று கூறப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா பிரபு. எங்க இருக்குதுப்பா பிரபு படிச்சது? ஹரே கிருஷ்ணா. பாருங்க, நம்ம வணங்குறத பத்தி இப்ப சொல்றாங்க. ஒரு ராஜாவை நம்ம எப்படி வந்து மரியாதை கொடுத்து மதிப்பு கொடுத்து வணங்குறோமோ அந்த மாதிரிதான் பகவானையும் நாம வணங்கணும்.
நாம நாரதி புராணத்துல என்ன சொல்லுதுன்னா, ஒருவன் வந்து பகவானோட திருக்கோயில சில நொடி இருந்தா கூட அவர் வந்து நம்ம இறையாட்சியே அடலாம். இது வந்துட்டு அடையலாம். இது எங்க இருக்கு? நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல இருக்கு. ஹரே கிருஷ்ணா. அடுத்து வணங்குறத பத்தி. இப்போ பிரபுஸ் ஆண்கள் எப்படி வணங்கணும்? அந்த இது போட்டுக்கிறாங்க. அடுத்து பெண் அந்தோடைய வணங்கருடைய எத்தனை விதமாக நாம் வணங்குகிறோம். அதனுடைய பிரிவுகளையும் போட்டுக்கிறாங்க. இப்ப இத பாருங்க. இத படிங்க யாருன்னா. ஹரே கிருஷ்ணா. வணங்குதல் பிரணாமா. படிங்க டிவோட்டீஸ். படிக்கிறீங்களா மாதாஜி படி. மாதாஜி பிரபுஜி? யாராவது படிங்க ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீதேவி படிங்க பிரபு. மாதாஜி இருக்காங்க. ஆ. ஹரே கிருஷ்ணா. ஆ. ஸ்ரீதேவி மாதாஜி படிங்க மாதாஜி. படிக்கிறேன் சார். எங்க இருந்து படிக்கணும் ப்ளீஸ் சார்? மாதாஜி ப்ளீஸ். மாதாஜி ஸ்கிரீன்ல ஷேர் பண்ணிருக்காங்க பாருங்க. வணங்குதல் வணங்குறத பத்தி. பிரணாமான்னு பாருங்க. பிரணாமம். ஒரே நிமிஷம் மாதாஜி. விஷ்ணுவை வணங்குவதற்காக. பரவாயில்ல ஒரே பரவாயில்ல. எங்க இருந்து விஷ்ணுவை படிக்கணும் சார்? வணங்குவதற்காக விஷ்ணுவை வணங்குவதற்காக விஷ்ணுவை ஒரு பக்தர் வணங்குவதற்காக தரையில் ஒரு பக்தர் தரையில் விழுந்தால் அவரது உடலில் உள்ள அனைத்து பாவங்களும் கீழே விழுந்து அழிக்கப்படுகின்றன. அவன் எழுந்தவுடன் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறான். அடுத்து படிங்க. நாரதீய புராணத்தில் குலதெய்வத்தை பணிந்து வணங்குவது பற்றி ஒரு வாசகம் உள்ளது. ஒருமுறை வணக்கம் செலுத்தியவர் குலதெய்வத்தின் முன் பணிந்து வணங்கியவர் மீண்டும் இவ்வுலகில் வரமாட்டார். ஏனெனில் அவர் நேரடியாக கிருஷ்ணரின் இருப்பிடத்திற்கு செல்வார். அப்படி படிச்சுக்கலாம். நான் சொல்லிடுறேன் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதை படிச்சுங்க. நான் அப்புறம் திரும்ப சொல்லிடுறேன். பிரணாமங்களின் வகைகள். அஷ்டாங்க பிராணாமா, தண்டவத் பிராணாமா. கைகள், கால்கள், முழங்கால்கள், மார்பு, தலை, கண்கள், மனம் மற்றும் வார்த்தைகள். பஞ்சாங்க பிராமணா. கைகள், முழங்கால்கள், தலை, மனம் மற்றும் வார்த்தைகள். பிராணாம முத்ரா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் பாருங்க. பிரணாம முத்ரான்னா நம்ம கை கூப்பி வணங்கணும் இல்லைங்களா? அதுதான் வணங்குவதனுடைய முத்திரை. பஞ்சாங்க பிரணாம பெண்களுக்கு 5 அங்கங்கள். இதுல பாருங்க மனம் மற்றும் வார்த்தையும் இருக்குது. இதுதான் 5 அங்கங்கள். 2 கை. நான் நினைச்சேன் 2 கை 2 காலு தலை 5ன்னு. அப்படி கிடையாது. 2 கை 2 கால் 2 4 தலை அப்படி நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். பட் அப்படி கிடையாது. நம்ம மனசு வார்த்தை மனசால நினைக்கணும். இதுவும் ஒரு அங்கம்னு இதுல வந்து பாருங்க குறிப்பிடப்பட்டிருக்குதுன்னா மனம் மற்றும் வார்த்தைகள் இதெல்லாம் சேர்ந்தாதான் 5 அங்கங்கள். பிரபுஸ்க்கு அப்படி கிடையாது. அப்படியே குச்சி தண்டவத்தினாவே குச்சி மாதிரி நீட்டமா வந்துடணும். அது பிரபுஜிஸ்க்கு. நீங்க எல்லாம் வந்துட்டு புண்ணியம் பண்ணிருக்கீங்க. இந்த இடத்துக்கு வந்து இருக்கீங்கன்னா ஒருத்தருக்குமே அவங்களுடைய குலதெய்வத்தை திருப்தி படுத்தினாதான் இந்த கிருஷ்ணா கான்சியஸ்கே இந்த மாதிரி பகவானை கும்பிடத்துக்கு வரணும்னா நம்ம குலதெய்வம் வந்து திருப்தி அடையணும். நீங்க குலதெய்வத்துக்கு ஒரு சேவை செஞ்சு அதனால மனமகிழ்ந்தாதான் அந்த குலதெய்வம் நமக்கு வழி விடும். நீ போப்பா முக்தி கொடுக்குற முகுந்தன் தான் முக்தி கொடுக்க முடியும். யாராலும் முக்தி கொடுக்க முடியாது. போறதுக்கு வழிபடணும். அப்படி வழிபட்டு இருக்குது. அதே மாதிரி நம்ம அப்படி பகவான் முன்னாடி விழுந்து கும்பிட்டாவே நம்ம பாவம் எல்லாமே போயிடுது. குலதெய்வத்தை கும்பிடுறவங்க வந்து இந்த உலகத்துக்கு திரும்பவும் வரமாட்டாங்க. ஏன்னா அவங்க பகவான் கிட்ட போயிடுவாங்கோ அப்படின்னுட்டு. தண்டவத்துங்கிறது இங்க விளக்கிருக்காங்க. தண்டான்னா தடி இல்லாட்டி குச்சி. அப்படியே கம்பம் அப்படி நேரா குச்சி விழுவுற மாதிரி கம்பம் விழுவுற மாதிரி நம்ம வந்து பக்தர்கள் 8 அங்கங்களுமே பகவானுக்கு வணக்கம் செலுத்தும் போது தண்டவத் செய்யறான்னு சொல்றோம். அதே மாதிரி 8 அங்கங்கள். இதெல்லாம் உங்களுக்கு தெரியுதான். 2 கை 2 கால் இதெல்லாமே படிச்சாங்க மாதாஜி. பஞ்சாங்க பிராணாமாக்கு முன்னே பார்த்துட்டோம். அதுதான் விளக்கமா இருக்குது. நம்ம இப்ப என்ன குரு எடுத்தீங்கன்னா வணக்கம் செய்யும் போது ஃபர்ஸ்ட் நம்ம ஆன்மீக குருவுக்கு சொல்லணும். அப்புறம் பிரபாதாவுக்கு சொல்லணும். பிரணாம முத்திரான 2 கையும் சேர்த்து வச்சு செய்யறது. நாம இப்ப வணக்கம் செய்யும் போது இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். முக்கியமா வணக்கம் செய்யும் போது நம்ம என்னென்ன செய்யக்கூடாது, எந்தெந்த விதிமீறல்கள் என்ன விதி இருக்குது, எந்த விதியை மீறக்கூடாது அப்படின்னுட்டு. ஹரே கிருஷ்ணா. படிக்காதவங்க யாருன்னா படிங்க. இல்லாட்டி பிரபு கூப்பிடுங்க யாருன்னா படிக்காதவங்கள. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி ப்ளீஸ். படிங்க மாதாஜி ப்ளீஸ். வணக்கங்களை சமர்ப்பிக்கும் போது தவிர்க்க வேண்டிய மீறல்கள்.
இறைவன் ஓய்வெடுக்கும் போது வணக்கம் செலுத்த வேண்டாம். இறைவன் ஓய்வெடுக்கும் போதோ அல்லது குளிக்கும் போதோ தரிசனம் செய்து அவருக்கு இடையூறு செய்யக்கூடாது என்பது சாஸ்திரங்கள் விதிக்கப்பட்டுள்ளது. கண்டிப்பாக சொன்னால் இந்த நேரங்களில் இறைவனை சுற்றி வரக்கூடாது. தெய்வங்கள் அல்லது ஆன்மீக குரு போன்றவர்கள் உறங்கும் போதோ அல்லது உணவு உண்ணும் போதோ அவர்களுக்கு வணக்கம் செலுத்தக்கூடாது. இல்லையெனில் ஒருவர் முதலில் ஸ்ரீஹரிக்கும் பிறகு தனது ஆன்மீக குருவுக்கும் பிறகு மற்ற உயர் அதிகாரிகளுக்கும் வணக்கம் செலுத்த வேண்டும். ஒரே ஒரு கையால் வணங்குதல். ஒரே ஒரு கையால் மட்டுமே வணக்கம் செலுத்துவது குற்றமாகும். அதாவது ஒரே ஒரு கையை தலைக்கு முன்னால் நீட்டி மற்றொரு தரையை இருக்கும்போது ஒரு மணிப்பையை அல்லது பிற புனித பொருட்களை வைத்திருக்கும். வணக்கம் செலுத்துவதற்கு முன் நீங்கள் வைத்திருக்கும் எதையும் கீழே வைக்கவும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சரிங்களா? எப்ப நம்ம சாமி கும்பிடுறோம், எப்ப வந்து பகவானுக்கு போய் வணக்கம் செலுத்தக்கூடாதுன்னா, பகவான் ஓய்வு எடுக்கும் போது. நீங்க எப்பனா நினைச்சு பாருங்க, நீங்க பகவான் ஓய்வு எடுக்கும் போது அவருக்கு வணக்கம் செலுத்திருக்கீங்களா இல்லைங்களா? கண்டிப்பா நீங்களா செலுத்திருப்பீங்க. எப்ப செலுத்திருப்பீங்க நான் சொல்றேன். உங்களுக்கு நினைப்பு இருந்தா நீங்களே சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. யாரா நினைப்பு இருக்கா பகவான் ஓய்வு எடுக்கும் போது வணக்கம் செலுத்துறது? சரி, எல்லாரையும் பண்ணிருக்க ஒரு மாதாஜி. கேள்வி கேட்கிறேன். பகவான் மதியானம் தூங்கும் போது மதியானத்துல எல்லாம் நம்ம வெளில கோயில பார்த்தா கும்பிட்டுட்டு போவோம். இதுதான் பிரபு. வெரி குட். இந்த மாதிரி கும்பிட்டு போகும்போது நம்ம மனசால் நினைச்சா போதும். நீங்க போயிட்டு ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, இப்போ நாம இருக்கிறோம், ஒரு காலிங் பெல் அடிச்சா வெளியே வந்து யாருன்னு பாக்குறோமா இல்லையா? ஒருத்தர் கூப்பிட்டா என்னன்னு கேட்கறோமா இல்லையா? பகவான் அவரு நாம வணக்கம் சொல்லும் போது அவரும் எழுந்துக்கிறார், வணக்கம் சொல்றாரு. அவரும் வந்துட்டு நம்ம கிருஷ்ணான்னு இந்த ஒரு சாண்டிங் பண்ணும்போது நீங்க நினைப்பு வச்சுக்கோங்க. கிருஷ்ணா அப்படின்னு சொல்லும்போது கிருஷ்ணா பக்கத்துல வந்துடுறாரு. ராமான்னு சொன்னா ராமா வந்துடுறாங்க. பகவான் பக்கத்துல வந்துடுறாரு கூப்பிடுதுமே. குழந்தைங்க தாயை கூப்பிடும்போது தாய் பக்கத்துல வந்துருது. அவர் தாயுமானவர் தந்தையுமானவர் பகவான். அவர் வந்துடுறாரு. அதனால நீங்க நம்ம அவர் தூங்கிட்டு இருப்பாரு. அப்ப போய் ஏஞ்சி உட்காந்து அவர் நமக்கு சொல்லணும். நான்லாம் சொல்லியிருக்கேன் பிரபு. நான்லாம் நைட்டு 10 மணி ட்ரிப் எல்லாம் போறது எப்படி கூட்டி போறாங்க சொல்லுங்க? நம்ம டூர் போகும்போது கோயிலே மூடி இருக்கும். ஆனா சாமி கும்பிட்டு போகணும். அதனால கோயிலுக்கு வெளியே போயிட்டு கற்பூரம் கொளுத்தி சாமி கும்பிட்டு அந்த நேரத்துக்கு தேங்காய் உடைச்சு எலுமிச்சம்பழம் வச்சு அப்பதான் வண்டி எடுக்கிறாங்க. இது வந்து ஒரு தவறான ஒன்று. அப்ப என்ன பண்ணணும் நாம? சாயங்காலமே போட்டுக்கோ. நைட் 10 மணிக்கு வண்டி எடுக்கிறியா? 8:30 மணிக்கு கோயில் மூடுறாங்க. 8:30 மணிக்கு பூஜை போட்டுக்கோ. வண்டி ஸ்டார்ட் பண்ணி வச்சுக்கோ. சாமியை 12 மணிக்கு 10 மணிக்கு நான் 1 மணிக்கு நான் டூர் போறேன்னு 1 மணிக்கு போய் பெருமா கோயில் நின்று வாசல் நின்று அது தெரியல. மக்களுக்கு தெரியல. அவங்க செய்யற தவறுன்னு சொல்லல, அறியாமை. அறியல. சாமி நம்ம கோயிலுக்கு முன்னாடி அவங்களுடைய எண்ணம் என்ன? சாமி கும்பிட்டு நாங்க வண்டி எடுக்கணும். இந்த எண்ணத்துல தான் இருக்காங்க ஒழிய இப்ப சாமி அங்க ரெஸ்ட் எடுத்துருக்காரு, நைட்ல இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு தெரியல, அறியாமையில இருக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரி வந்த பின்னாடி தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. அதே மாதிரி நம்ம போயிட்டே இருப்போம். அப்படியே இப்போ 2 வீலர் ஓட்டிட்டு இருப்போம். ஒத்த கையை எடுத்துட்டு நெஞ்சில வச்சுட்டு கும்பிட்டுருவோம். ஒரு கையில வணக்கம் சொல்லக்கூடாது. இந்த மாதிரி தூங்கும்போது பகவானுக்கு அபிஷேகம் செய்யும் போது நாம வணக்கம் சொல்லக்கூடாது. ஒரு கையை மட்டும் நீட்டுறது, ஒரு கை வச்சுட்டு பண்றது. ஜபமாலை இஸ்கான்ல இருக்கவங்களுக்கு இதெல்லாம் ஜபமாலையை கையில வச்சிருப்பாங்க. அதை ஒரு கையில வச்சு ஒரு கையில மட்டும் நீட்டுறது தவறு. 2 கையுமே நீட்டி சொல்லணும். அதே மாதிரி நம்ம வந்துட்டு பிரபுஜி மேல வந்து துணி போடக்கூடாது. இப்ப எந்த கோயிலாச்சும் உங்களுக்கு தெரியுமா? எந்த கோயில்ல துணி போடாம இருந்தாதான் உள்ள விடுவாங்க? யாருக்காச்சும் தெரியுமா? பெருமாள் கோயில்ல மாதாஜி. பெருமாள் கோயில் எஸ்பெஷலி நம்ம ஊர்ல பெருமாள் கோயில போட்டு போயிடுறோம். பிரசித்தி பெற்ற கோயில். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே சொல்லுங்க. கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நமக்கு கேரளால எல்லா டெம்பிள்ஸ்லயும் அப்படிதான் மாதாஜி. எஸ்பெஷலி இதுதான். குருவாயூர்ல மாதாஜி. கேரளா சைட்ல இது இன்னுமே கேரளா சைடு இந்த இதுதான் மாதாஜி. கரெக்ட் தான். இதைதான் நான் எதிர்பார்த்தேன். ஆனா பெருமாள் கோயில போடக்கூடாதுன்னு இருக்குது. பட் என்ன பண்றோம்? எல்லாம் போட்டுட்டு போறாங்க. ட்ரெஸ்ஸை மேல் ஆண்கள் வந்து கண்டிப்பா மேல் சட்டையை கழட்டிட்டு தான் போகணும். வேணா ஒரு துண்டை மேல போட்டுக்கலாம். வேற என்ன படிக்கவே பாருங்க. சைத்தன்ய சரிதாமிரத அந்தியில உடலில் மேற்பகுதியில் ஆடைகளை அணிந்து கொண்டு தெய்வத்திற்கு மரியாதை மற்றும் வணக்கம் செலுத்தும் எவரும் 7 பிறவிகளுக்கு குஷ்டரோகியாக இருக்க வேண்டும். சாஸ்திரம் சொல்றதுதான் அவங்க சொல்றாங்க. சாஸ்திரம் சொல்லுது. குருவாயூர்லாம் சட்டை கட்டினீங்கன்னா உள்ள போக முடியும். பத்மநாப சாமி கோயில்லாம் சட்டை போட்டு உள்ள விடுறது இல்ல. அவங்க கோயில்ல சட்டை கட்டுங்கன்றாங்க.
அதனால இதை தெரிஞ்சுக்கங்க, முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ண பார்க்கலாம். நம்ம சட்டம் இல்லாத தான் போகணும். இதுதான் சாஸ்திரங்கள் சொல்லுது. இது வந்து பாருங்க, தென்னிந்தியாவில் இன்னும் பல கோயில்கள் இங்கதான் அப்ப இருந்தே இருந்தது, கம்மி கம்மி ஆயிட்டு இப்ப தென்னிந்தியாவில் தான் கடைபிடிக்கிறாங்க. வட இந்தியாவில் கிடையவே கிடையாது, அவங்களுக்கு அந்த இது கிடையாது. பிரார்த்தனை எப்ப செய்யணும், சத்தமா சொல்லணும். அதாவது ஃபர்ஸ்ட் ஆன்மீக குருவுக்கு சொல்லணும், அப்புறம் பிரபுபாதருக்கு சொல்லணும், கொஞ்சம் சத்தமா சொல்லணும். இதை வந்து தவிர்க்கப்பட வேண்டிய குற்றங்கள் பார்க்கலாம். தவிர்க்கப்பட வேண்டிய குற்றங்கள் யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. தெய்வத்தின் ஆன்மீக குருவுக்கு இருங்கம்மா, சத்தம் தெய்வத்தின் ஆன்மீக சொல்லுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வேற யாராவது படிக்கிறாங்களா? ஒரு தடவை கேட்டுக்கங்க, இல்லைன்னா படிக்கிறேன். நீங்க ஒரே நிமிஷம். சண்முக சுந்தரம் பிரபு படிக்கிறீங்களா பிரபு? படிக்கிறேன் பிரபு. ப்ளீஸ் பிரபுஜி, அங்க டிஸ்பிளேல போட்டிருக்காங்க பாருங்க, ஸ்கிரீன்ல இருக்கு. ஓகே. தெய்வத்திற்கு முன் அங்க இருந்து படிங்க பிரபு. தெய்வத்தின் முன் ஆன்மீக குருவுக்கு வணக்கம் செலுத்துவது முறையல்ல. ஒரு பக்தன் வணக்கம் செலுத்துவதும் தெய்வத்தின் முன் ஆன்மீக குருவின் பாதங்களை தொடுவதும் முறையல்ல. இது ஒரு குற்றமாக கருதப்படுகிறது. ஆன்மீக குருவாக ஒருவர் நடித்தாலும் அவர் வணக்கங்களை ஏற்கக்கூடாது, அல்லது தெய்வத்தின் முன் ஒரு சீடரை தனது பாதங்களை கழுவ அனுமதிக்க கூடாது. இது ஆச்சாரம் சம்பந்தப்பட்ட விஷயம். ஸ்ரீ சைத்தன்யா கைதாங்குருத மத்திய லீலா 12.120 பொருள். பிரணாமத்தின் திசை. நீங்கள் மதிக்கும் நபரின் திசையில் உங்கள் தலையை சுட்டிக்காட்டுவது பொதுவான விதி. கோவிலில் கருவா கடவுளுக்கு தவறு, கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிருக்கு. கருடா கடவுளுக்கு எதிரே நிற்கிறார் என்று புரிந்து கொள்ளப்பட்ட இடத்தில் சாஸ்திரம் உங்கள் இடது பக்கம் கடவுளை நோக்கி பிரமாணம் செய்ய கட்டளையிடுகிறது. இதனால் உங்கள் பாதங்கள் கருட திசையில் இல்லை. அல்லது பல இஸ்கான் கோயில்களை பொறுத்தவரை ஸ்ரீல பாதங்கள் கருட திசையில் இல்லை. இஸ்கான் கோவில் பல இஸ்கான் கோயில் பொறுத்தவரை ஒரு நாள் நோன்பு. ஹரே கிருஷ்ணா. பரமபுருஷ பகவானையோ கோவிலில் உள்ள அவரது குலதெய்வத்தையோ அல்லது திரிதண்டி சந்தியாசத்தையோ மரியாதை செய்யாத ஒருவர் பிரயாச்சித்தம் பரிகாரம் செய்ய வேண்டும். அத்தகைய சந்நியாசிக்கு ஒருவர் வணக்கம் செலுத்தவில்லை என்றால் ஒரு நாள் விரதம் இருக்க வேண்டும் என்பது பரிந்துரைக்கப்பட்ட பிராயச்சித்தம். கோவில் அறை ஆச்சாரம். ஹரே கிருஷ்ணா பிரபு. இது முடிச்சிடலாம் பிரபு, அப்புறம் படிப்பீங்க. நம்ம கோயில்ல பாருங்க, போறோமா, அங்க குரு இருந்துட்டா, இப்ப வேற கோயில்ல இங்க மேக்சிமம் இங்கெல்லாம் இது தெரிஞ்சதுனால நாங்க செய்யறது இல்லை. ஆல்டர் பகவானுக்கு முன்னாடி எல்லாருமே அவர் கீழே தான். பகவானுக்கு முன்னாடி ஆன்மீக குருவா இருந்தாலும் அவருக்கு நம்ம வணக்கம் செலுத்தக்கூடாது. அதே மாதிரி ஆன்மீக குரு வந்துட்டு பாத பூஜை அதனால கழுவக்கூடாது. இது வந்து ஆச்சார சம்பந்தப்பட்ட விஷயம். அடுத்து நம்ம எப்படி நம்ம கோயில்ல போனோம் அப்படியே தடான்னு கீழே வந்து கும்பிடுறோம், அது தவறு. தலைய பகவான்கிட்ட வச்சுட்டு நம்ம கால் எங்க இருக்குது, பின்பக்கம் இருக்குது. பின்பக்கம் எங்க இருக்குது, பின்பக்கம் ஒரு பெருமாள் கோயிலையுமே கருட ஸ்தம்பம் இருக்குது. நம்ம கால் நம்ம பாதம் வந்துட்டு கருட ஸ்தம்பத்தை நோக்கி இருக்கக்கூடாது. அதனால வந்துட்டு நம்ம இடது பக்கம் நம்ம கடவுளை நோக்கி பிரணாமம் செய்யணும். பிரமாணம் இருக்குது, பிரணாமம் பண்ணணும், வணக்கம் செலுத்தணும் ஆச்சுங்களா. அதே மாதிரி கோயில் இருக்கிற நினைப்பு வச்சுக்கோங்க, நம்ம எங்க போனாலும் நேராக வந்து கும்பிடக்கூடாது, கொஞ்சம் சைடா. நம்ம கும்பிடும்போது வெளியே எங்கேயாச்சும் அங்கே இது பாருங்க, அங்கங்க கோயில் இருக்கும், பின்னாடி எந்த சாமி இருக்கிறாங்களா, எங்கேயாச்சும் சாமி இருக்கிறாங்களா, அந்த பக்கம் வெளியே சன்னிதி இருக்குதான்னு பாருங்க. எந்த பக்கம் சன்னிதி இல்லையோ, எந்த பக்கம் கோயில் இல்லையோ அந்த பக்கம் நம்ம காலை நீட்ட மாதிரி மறக்காம அதை பார்த்து நம்ம பகவானுக்கு அங்க இருக்கிற தெய்வத்துக்கு நம்ம வணக்கம் செலுத்தணும். ஒரு நாள் ஒரு பிராயச்சித்தம் சொல்றாங்க. எதுக்கு பிராயச்சித்தம்? நம்ம பகவான் போயிட்ட கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிடல, ஏதோ போனோம் ஒருத்தர் பார்த்தா பேசிட்டு டக்குன்னு
கும்பிடாத கை வணக்கம் சொல்லலை சாமிக்கு. அதே மாதிரி குலதெய்வம், அதே மாதிரி சன்னியாசிகள், திருதண்டி சன்னியாசி, மகாராஜாக்கள், அவங்க அந்த மாதிரி இருக்கிறது, அவங்களுக்கெல்லாம் நம்ம ஒரு வணக்கம் சொல்லணும்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு பிராயச்சித்தம் செய்யணும். என்ன பிராயச்சித்தம்? ஒரு நாளைக்கு விரதம் இருக்கணும். அப்பதான் அதுக்கு நமக்கு பிராயச்சித்தமே கிடையாது மேக்சிமம் இதுல. பட் இதுக்கு நமக்கு பிராயச்சித்தம் சொல்றாங்க. இது பரிந்துரைக்கிறாங்க. இதுல கோயில் அறையில என்ன ஆச்சாரம்? சரணாமிரதம். சரணாமிரதம் எதை சொல்றாங்க சொல்லுங்க. சரணாமிரதம்னா என்ன? ஹரே கிருஷ்ணா. சரணாமிரதம்னு எதை சொல்கிறோம்? பகவானுக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட தீர்த்தம். அவர் பகவானோட திருமேனியில பட்டு அப்படியே கீழே திருப்பாதத்தில், அதாவது அவரது சரணங்களில் பட்ட நீர் சரணாமிர்தம். அதை பத்தி இப்ப பார்க்கலாம். படிங்க ஹரே கிருஷ்ணா. படிங்க, கண்டினியூ பண்ணுங்க. சண்முக சுந்தரம் பிரபா படிச்சது கோவிலறை ஆச்சாரம். சரணாமிர்தம் ஏற்றுக்கொள்வது பத்ம புராணத்தில் விவரிக்கப்பட்டுள்ளபடி தானம் செய்ய முடியாதவர், ஒரு பெரிய யாகம் செய்ய முடியாதவர், வேதங்களை கற்க முடியாதவர், இறைவனை வணங்க முடியாதவர், அல்லது வேறு வார்த்தைகளில் கூறுவதனால் எந்த ஒரு புண்ணிய காரியமும் செய்யாத ஒருவர் கூட கோவிலில் வைக்கப்பட்டுள்ள சரணாமிர்தத்தை வெறுமென குடித்தால் கடவுளின் ராஜ்யத்தில் நுழைவதற்கு தகுதி பெறுவார். மகாவிஷ்ணு அல்லது தூய வைஷ்ணவரின் பாத தாமரைகளை கழுவிய நீர் அனைத்து புனித தலங்களில் கூட்டு நீருக்கு சமம். அத்தகைய சரணாமிர்தம் அருந்திய பிறகு ஒருவர் ஆசமனம் எடுக்கவோ கை வாயை கழுவவோ தேவையில்லை. விஷ்ணுவின் குளிர் நீரை குடிப்பது மற்ற உயிரினங்களை கொல்வது போன்ற 1 மில்லியன் பாவங்களின் விளைவுகளை அளிக்கும் சக்தி வாய்ந்தது. இருப்பினும் புனிதமான குளியல் நீரின் ஒரு துளியை கூட தரையில் விழ விடுபவர் அத்தகைய 8 மில்லியன் பாவ விளைவுகளை அனுபவிக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா பிரபு. இது முடிச்சலாம் பிரபு. சரணாமிர்தத்தை பத்தி சொல்லலாம். பாருங்க எவ்வளவு ஒரு அருமையா. நமக்கு இதை பத்தி தெரியுமா? நமக்கு ஒண்ணுமே தெரியாது. நம்ம போறோம் தீர்த்தம்னு சொல்லுவோம். நம்மலாம் தீர்த்தம் கொடுங்கன்னு வாங்கி குடிச்சிட்டு வருவோம். அந்த தீர்த்தத்தை பாருங்க, அந்த தீர்த்தத்தோட மகிமை எவ்வளவு அருமையா இருக்குது பாருங்க. கஞ்சமா இருக்கிறாங்க, ஒரு தானம் தர்மம் பண்ணாத இருக்கிறாங்க. யாகம் செய்யறதுனா ரொம்ப கஷ்டங்க. இந்த காலத்துல யாராலையும் யாகம் செய்யறதுன்னா இந்த காலத்து யாகம் சிம்பிளா செய்யறோம். யாகம் செய்யறதுக்கே பொருள் தேடுறதுக்கு பல வருஷங்கள் ஆகும். இப்பெல்லாம் அந்த மாதிரி செய்யறதில்ல. ஈஸியா எளிமையா இப்ப நமக்கு கொடுத்துருக்க யாகம் என்னன்னா சங்கீர்த்தன யக்னம். யக்னம்னா சன்ஸ்கிருத்துல, தமிழ்ல யாகம். சங்கீர்த்தன யக்னம் அருமையா எளிமையா சைத்தன்ய மகாபிரபு நமக்கு கொடுத்துருக்கிறாரு. அந்த பெரிய யாகம் செய்ய முடியாதவங்க, அது வேதங்கள் என்ன ஆகுது? சான்ஸ்கிருத்துல இருக்குது. நமக்கு படிக்க முடியாது, தெரியல. தமிழே படிக்க தெரியாதவங்க இருக்கிறோம். நம்ம வேதங்கள் படிக்க முடியலையா? பரவாயில்ல. சரி, பகவான் கூட வணங்க முன்னால முடியலையா? பரவாயில்ல. தானம் செய்யாட்டி பரவாயில்ல, யாகம் செய்யாட்ட முடியல, வேதம் கற்க முடியல, பகவானை வணங்க முடியல அப்படின்னா சரி, எந்த ஒரு புண்ணிய காரியமே செய்யாத கூட இது பரவாயில்ல. ஆனா கோயில்ல கொடுக்குற சரணாமிர்தத்தை வெறுமனே வாங்கி குடிச்சா கூட போதும். நாம பகவான்கிட்ட போறதுக்கு நமக்கு ஒரு தகுதி கிடைச்சிருச்சு, கவலையே கிடையாது. அதனால கோயிலுக்கு போனா சரணாமிர்தம் வாங்கி குடிக்காத வராதிங்க. வாங்கி குடிச்சிட்டு மிச்சத்தை தலையில தடவக்கூடாது. தலையில சரணாமிர்தத்தை தடவக்கூடாது. அதே மாதிரி மகாவிஷ்ணுவோட அந்த தூய சரணாமிர்தம் என்னன்னா அனைத்து புனித நதி இருக்குது. முக்கியமா சப்த நதிகள் 7 இருக்குது. கங்கை, யமுனை, காவேரி, நர்மதா, சிந்து, காவேரி. இந்த மாதிரி 7 கங்கை, யமுனை, கோதாவரி, நர்மதா, சிந்து, காவேரின்னு இருக்குது சப்த. இந்த 7 தண்ணியோடைய கூட்டு இல்ல இன்னும் இருக்கிற எத்தனை புனித நதி இருக்குதோ அத்தனை புனித நதிகளின் கூட்டுக்கு சமம்ங்களாம். எல்லாம் பாருங்க. நம்ம எங்க போய் குடிக்க முடியும்?
ஒரு இந்த கங்கை குடிக்கணுமா அந்த பக்கம், காவிரி குடிக்கணுமா இந்த பக்கம், கங்கை ஒரு பக்கம், காவேரி ஒரு பக்கம், யமுனா போகணும், இந்த மாதிரி சரஸ்வதி ஒரு பக்கம் தேடி தேடி போய் குடிச்சா கூட எத்தனையோ நாள் ஆகும். ஆனால் நம்ம கோயிலுக்கு இருக்கிற சரணாமிர்தம் எல்லா புனித நதிகளின் கூட்டு நீருக்கு சமமாகுது. அதை குடிச்ச பின்னாடி நம்ம ஏதாவது ஒன்று வாங்கி இப்போ சாப்பிட்டு குடிச்சிட்டோம், போய் உடனே கை கழுவோம். ஏன்னா வாயை வச்சுட்டோம், கை எச்சில் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம கை கழுவோம். இது கை கழுவவே வேண்டாம். ஆச்சமனம் சொல்றாங்க. ஆச்சமனம்னா சுத்தப்படுத்திக்கிறது. ஆச்சமனம் எடுக்குவோம்னா நமக்கு ஒரு ஆச்சமனம் ஒரு மந்திரம் இருக்குது. நீங்களாம் படிக்க வாங்க, சொல்லி தருவாங்க. எல்லா மந்திரம் எல்லாம் நம்ம கத்துக்கலாம். ஆச்சமன மந்திரம் எல்லாம் அந்த மந்திரத்தை அந்த மந்திரம் கூட சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க குறிப்பிடப்படுது. அந்த அளவுக்கு அது தூய்மையானது. அந்த சரணாமிரதத்தை குடிக்கிறது பாருங்க, ஒரு உயிரை நம்ம கொல்றோம். அந்த ஒரு பில்லியன் பாவ விளைவுகளை அந்த பாவ விளைவுகள் கூட அதை அழிக்கிறதுடைய சக்தி இருக்குது. அவ்வளவு சக்தி இருக்குது அந்த சரணாமிரதத்துக்கு. ஆனா அதே சமயத்துல ஒரே ஒரு துளி நீங்க தயல விட்டா கூட 8 பில்லியன் பாவ விளைவுகளை நம்ம அனுபவிக்கணுமா. அதை நினைப்பிச்சுங்க. ஒரு சில கோயில்ல தீர்த்தம் என்ன செய்வாங்க, எடுத்த சக்கட்டை மணிக்கு முகத்துல அடிப்பாங்க. எங்களுடைய குலதெய்வத்து கோயிலுக்கு போனாவே எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, புரட்டாசி மாசம் நான் வருஷத்துல ஒரு டைம் போவோம். எல்லாம் எங்கள்கிட்ட நீங்க எங்க அங்க ப்ராப்பரா பூஜை பண்றவங்க கிடையாது. எங்களுடைய பங்காளிகள் தான் பூஜை பண்ணுவாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி 9 PM கிளாஸ்க்கு அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க மாதாஜி. சாரி கிருஷ்ணா, 9 ஆயிடுச்சு. ஓகேம்மா. அங்க விஷ்ணு தண்ணி பிரபு நீங்க போங்க முதல்லங்க. விஷ்ணு பிரபு முடிச்சிடும் மாதாஜி. அந்த தண்ணி எடுத்து முகத்துல அடிப்பாங்க. அப்படிலாம் அடிக்கக்கூடாது. தண்ணி வீண் பண்ணக்கூடாது. அந்த தீர்த்தம் சரணாமிரதம். அது இஸ்கான்ல பாருங்களேன், தலையில மட்டும் அப்படியே ஒரு சொட்டு விடுவாங்க. அப்படிதான் நாம அந்த சரணாமிரதத்துக்கு அத்தகைய மரியாதையை கொடுக்கணும். அது எத்தனை பாவத்தை போக்குது, அதை கீழே விட்டா எத்தனை பாவத்தை சேர்த்துது. அதனால நாம இனிமேல் கோயிலுக்கு போனா சரணாமிரதத்தை எப்படி வாங்கணும், எப்படி நாம மரியாதை பகவான் செய்யணும், எந்த நேரத்துல வணங்கக்கூடாது, இதெல்லாம் பார்த்தோம். இனி நெக்ஸ்ட் அடுத்த வாரம் பார்க்கலாம். நன்றி. ஹரே கிருஷ்ண கோட்டிஸ். हरे हरे कृष्ण माता जी। आनंद कोटि भक्त वृंद की जय, नामाचार्य हरिदास ठाकुर की जय, जगत गुरु श्री प्रभुपाद की जय। प्रेम से बोलो जय। हरे हरि बोल। हरे कृष्ण माता जी। माता जी எனக்கு ரெண்டு டவுட் இருக்கு மாதா ஜி. இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, குலதெய்வம் அருள் இருந்தாதான் முத்தி கிடைக்கும்ட்டு. அப்ப குலதெய்வத்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் வெவ்வேறு குலதெய்வம் இருக்கும். கிருஷ்ணான்னு முத்து கொடுப்பாரு. இதுல எனக்கு டவுட் இருக்கு மாதா ஜி. குலதெய்வம் சொல்லுங்க. இல்லைங்களா மாதா, குலதெய்வம் அருள்தான் கிடைக்கும்னு சொன்னீங்க இல்லைங்களா? ஆமாங்க பிரபு. ஒருத்தர் ஒரு குலதெய்வத்தையே திருப்தி பண்ண முடியலன்னா எந்த குலதெய்வமா இருக்கட்டும் பரவாயில்ல. ஒருத்தருக்கும் குலதெய்வம் இருக்கு, தனித்தனி குலதெய்வம் தான். அவங்கள நம்ம செய்யற பூஜை புனஸ்காரத்துல நம்ம செய்யற அவங்க திருப்திப்பட்டா வழிபடுவாங்க. பெருமாள் கிட்ட வர்றது அவ்வளவு லேஸ் கிடையாது. பெருமாளை ஏத்துக்கிட்டு சாமி கும்பிடுறாங்கன்னா அது ரொம்ப ஒரு கஷ்டம்தான். ஏன் சொல்லுங்க, அவங்க குலதெய்வத்தையும் அவங்க திருப்தி செய்யல. திருப்தி செஞ்சாதான் வழிபடுவோம். அந்த அம்மாவாகட்டும், அந்த அப்பாவாகட்டும், எந்த தெய்வமா இருக்கட்டும், அவங்கள சொல்லுங்க பிரபு. மாதாஜி நான் ஒரு இது சொல்றேன் இதை பத்தி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபு கிளாஸ்க்கு அடுத்த கிளாஸ்க்கு வந்திருக்காங்க. இல்ல மாதாஜி, இத பத்தி தான் சொல்றேன் நானு. சங்கரன் பிரபு தான் அதோட ஹோஸ்ட். நீங்க அவங்கள ஹோஸ்ட் பண்ணுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. பிரபுஜிக்கு சொல்லட்டும், ஒன்னும் பிரச்சனை இல்ல. சொல்லுங்க பிரபு. மாதாஜி, குலதெய்வத்தை வழிபட்டால்தான் அடுத்து ஒரு குரு கிட்ட வழிபடுவாரு. குருவை வழிபட்ட கரெக்டா ஃபாலோ பண்ணாதான் கிருஷ்ணர் கிட்ட போக முடியும். இதான் நார்மல் டிராவல் ரூட் சார்ட். அது குலதெய்வத்தை கரெக்டா வழிபட்டா ஏதாவது ஒரு குருவை கண்டிப்பா காட்டி கொடுப்பாங்க. குருவை மூலமா தான் கிருஷ்ணர் அடைய முடியும். இதான் கரெக்டா பார்த்து. மாதாஜி, இப்ப நீங்க கிருஷ்ணர் தூங்கிட்டு இருக்கும்போது வழிபடக்கூடாதுன்னு சொன்னீங்க இல்லைங்களா, நைட் எல்லாம் கும்பிடக்கூடாது. இப்ப நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் கிருஷ்ணா தான் கூப்பிடுறோம். அது எந்த டைம்ல இல்ல அப்ப அது நம்ம வீட்டுல பிரபு கரெக்ட். நீங்க கேட்கிற கேள்வி நம்ம வீட்டுல இருந்து நம்ம இதுல இருந்து நமக்கு இது பண்ணலாம், தப்பு கிடையாது. நீங்க கோயிலுக்கு முன்னாடி போயிட்டு அங்க போய் விழுந்து, அதாவது நான் சொல்றேன், அவர் ரெஸ்ட் எடுக்கிற டைம்ல பிரச்சனைனா எப்பனாலும் நம்ம மனசார கூப்பிடல காப்பாத்து கிருஷ்ணன், அதெல்லாம் பரவாயில்லையா? என்ன பிரபு, நமக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா நம்ம கடவுள் நம்ம மனசார நம்ம எங்கதான் நம்ம நினைப்போம் இல்லைங்களா, அதெல்லாம் தூங்கிட்டு இருக்கும்போது அதெல்லாம் இல்லைங்களா மாதாஜி? எனக்கு இங்க உங்க வாய்ஸ் பிரேக் ஆகுது பிரபு. இப்ப கேக்குதுங்களா? இப்ப கிளியரா கேக்குதுங்களா? சொல்லுங்க பிரபு.
சொல்லுங்க. எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் நம்ம எங்க இருந்தாலும் நமக்கு நமக்கு நினைக்கிறோம் இல்லைங்களா, நமக்கு ஆபத்து வந்துச்சுன்னா பிரபு நம்ம எப்பனா சாமி கூப்பிடலாம், தப்பே கிடையாது. எப்பனா நீங்க கூப்பிடுங்க. 24 மணி நேரமா ஹரிதாஸ் தாக்கூர் பகவான கிருஷ்ணா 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 கிருஷ்ணான்னு கூப்பிடுறாரு. அப்படி செய்யலாம். நம்ம இங்க சொல்ல வந்தது என்னன்னா, கோயிலுக்கு முன்னாடி போயிட்டு அங்க கோயில் சாத்திருக்குது, பூஜை நடந்துருக்குது, முடிஞ்சிருக்குது, பகவான் எல்லாரும் தரிசனம் கொடுத்தாரு, நைட் அவர் ரெஸ்ட் எடுக்கணும், அந்த நேரத்தை போகக்கூடாது அப்படின்னுட்டு. அந்த நேரத்துல நம்ம அவர் தொந்தரவு பண்ணக்கூடாது. ஓகே மாதாஜி. அதுதான், வேற ஒண்ணும் இல்லை பிரபு. நீங்க கேட்கறது கரெக்ட் தான். ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. மாதாஜி நீங்க ஹோஸ்ட் பண்ணிருக்கேன் பாருங்க. இல்ல நீங்க என்ன லைவ் எண்ட் பண்ணிடுங்க மாதாஜி. லைவ் எண்ட் பண்ணிட்டு சங்கரன் பிரபு நீங்க இதுல இருக்கீங்களா லேப்டாப்ல? ஆமா. அப்ப உங்களை ஹோஸ்ட் பண்ண சொல்லுங்க. மாதாஜி இன்னும் ஹோஸ்ட் பண்ணல யாரையும். லைவ் எண்ட் பண்ணணுமே. வேற யாரையும் க்ளோஸ் பண்ணிட்டு தான் நம்ம அந்த லிங்க்குக்கு போகணும். நீங்க எல்லாம் லீவ் பண்ணி தான் அதுல போணும், சரிங்களா? ஆமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் ஜிஎஸ்என் பிரபு பண்றேன். சங்கரன் பிரபுவ ஹோஸ்ட் பண்ணுங்க. அவங்க லைவ் ஸ்டாப் பண்ணிட்டு L3 ஸ்டார்ட் பண்ணிடுங்க பிரபு. நேத்து நம்ம பிராக்டிஸ் பண்ண மாதிரி பாட்டு ஸ்லோகம் பிராக்டிஸ் பண்ணுங்க. நான் ஒரு 10-15 நிமிஷத்துல வந்துடுறேன். பாருங்க, சேஞ்ச் வர்ஸ் கொடுக்கலாமா பண்ணிட்டு. இன்னும் பண்ணலீங்களா? இல்ல இல்ல இல்ல, என்னுடைய இது பார்ட்டிசிபென்ட்ல போயிட்டு என் பேர்ல கிளிக் பண்ணுங்க. இப்ப நான் பாருங்க வந்துட்டு பண்ணிட்டேன் பிரபு. வந்துட்டேன். தேங்க் யூ பிரபு. நீங்க நல்லா தெளிவா சொல்றீங்க. பண்ணிட்டேன் பிரபு. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க் யூ ஆல் டிவோட்டீஸ். நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீக் உங்களுடைய சந்தேகத்தை நான் கிளியர் பண்றேன். தேங்க் யூ. லெவல் 1 ஸ்டூடெண்ட்ல லெவல் 2 ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அங்க போயிடுங்க. உங்களோட 9 PM லிங்க்குக்கு போயிடுங்க எல்லாரும். லெவல் 2 ஸ்டூடெண்ட்ஸ் மாதாஜி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க உங்க கிளாஸ்க்காக. ஹரே கிருஷ்ணா. L3 மட்டும் இருங்க அதுல. மைத்திலி விஷ்ணு மட்டும் இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. மைத்திலி மாதாஜி போற மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகே, நோ ப்ராப்ளம். ஏன்னா உங்க கிளாஸ் மிஸ் ஆயிடக்கூடாது இல்லையா, அதுக்காக சொல்றேன். உமா மாதாஜி நம்ம குரூப்ல இருக்காங்கல்ல, மத்தவங்க நம்ம குரூப் தான். பரவாயில்ல, நம்ம சென்சிடைஸ் பண்ணனும். உங்களை கோ-ஹோஸ்ட் ஆக்கியிருக்கேன், கொஞ்சம் பாத்துக்கோங்க. ஓகே பிரபு. ஓகே பிரபு. ஃபர்ஸ்ட் லைவ் ஸ்டாப் பண்ணுங்க பிரபு. நான் திருப்பி லைவ் பண்றேன்.